Hi. Heart sounds. S1. Closing of atrioventricular valves. அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. ஸ்டார்டிங் ஆஃப் சிஸ்டோலிக்கு வென்ட்ரிகுலர் கான்ட்ராக்ஷன் இஸ் S1. அதே மாதிரி க்ளோசிங் ஆஃப் செமினல் வால்ஸ், அதாவது பல்மனரி அண்ட் அரோட்டிக் வால்ஸு. ஸ்டார்டிங் ஆஃப் டைலேஷன் டயஸ்டோலிக்கு வென்ட்ரிகுலர் டைலேஷன் இஸ் S2. S1 and S2 is normal and the sound is lub and dub. Okay. S3, the rapid ventricular filling may causes in normal in young patient. S1, S2 and S3 is it sounds like lub dub like that. And then S4, always abnormal, stiff and hypertrophy of ventricles, turbulent sounds may present, and the sounds will S4 first and then S1 and then S2. So lead up dub like that. And then auscultation, bell மொத்தம் ஸ்டெட்டோஸ்கோப்பில் ரெண்டு இது, ஒன்று பெல் அது குட்டியாக இருக்கும், இன்னொன்று டயஃப்ரம் அது பெருசாக இருக்கும். குட்டியாக இருக்கிறது லோ பிச் சவுண்ட்ஸு, பெருசாக இருக்கிற டயஃப்ரம் ஹை பிச் சவுண்ட்ஸு. அதுக்கப்புறம் there are 4 ஏரியாஸ். ஓகே, ஒன்று வந்து என்னென்னா அரோட்டிக் ஏரியா, பல்மனரி ஏரியா, ட்ரைகாஸ்பிட் ஏரியா அண்ட் மிட்ரல் ஏரியா அண்ட் எர்த் பாயிண்ட். அது தவிர ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரோட்டிக் ஏரியா எங்கே இருக்குன்னா செகண்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸில் லெஃப்ட் ஸ்டெர்னல் பார்டரில். அதே பல்மனரி ஏரியா செகண்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸில் ரைட் ஸ்டெர்னல் பார்டரில். ட்ரைகாஸ்பிட் ஏரியா ஃபிஃப்த் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ் ரைட் ஸ்டெர்னல் பார்டர் அண்ட் மிட்ரல் ஏரியா ஃபர்ஸ்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ் ரைட் மிட் கிளாவிகுலர் லைன். ஓகேவா. அண்ட் தென் எர்த் பாயிண்ட் வந்து என்னென்னா தேர்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ் ரைட் ஸ்டெர்னல் பார்டர். And then features of murmurs, which is script. S for sight, where the murmur is louder. C for character, the character which is soft, blowing or crescent or decrescent. Crescentனா ஒன்றும் இல்லை, ஹைவியாக பயங்கர சவுண்டாக வருது, decrescentனா சவுண்டு கம்மியாக வருது, அவ்வளோதான். And then radiation, which is radiated to the carotid or axilla. carotid போச்சுன்னா அது வந்து என்னது aortic stenosis. axilla போச்சுன்னா which is mitral regurgitation. The intensity which is divided into grades. There are அது வந்து என்னன்னா ஒரு 6 கிரேட் இருக்குது. ஓகேவா. கிரேட் 1 which is difficult to hear, கிரேட் 2 quite ரொம்ப லேஸாக கேட்குது, கிரேட் 3 வந்து இந்த easy to hear, and grade 4 easy to hear with the palpation and thrills, and grade 5 வந்து என்னன்னா heard with stethoscope barely touching on the chest. grade 6 the stethoscope without touching on the chest. ஓகேவா. So these are the grades. And then pitch, high pitch and low and grumbling like that. And timing, சிஸ்டோலிக்கில் வருதா டயஸ்டோலிக்கில் வருதா, அவ்வளோதான் மேட்டர். ஓகேவா. இது வந்து ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது சைட், கேரக்டர், ரேடியேஷன், இன்டென்சிட்டி, பிச் அண்ட் டைமிங். ஓகே, திஸ் ஆர் த ஃபியூச்சர்ஸ் ஆஃப் மர்மர்ஸ். வால்ஸ் டிசீஸ், என்னென்ன வால்ஸ் டிசீஸ் இருக்குது? ஒன்று மிட்ரல் ஸ்டெனோசிஸ், இன்னொன்று ஏட்ரியல் ஸ்டெனோசிஸ். மிட்ரல் ரிகார்ஜிடேஷன், ஏட்ரியல் ரிகார்ஜிடேஷன் எதனால் வருது அப்படின்னு பார்க்கலாம். என்னென்ன காஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். மிட்ரல் ஸ்டெனோசிஸ் லெஃப்ட் ஆர்ட்ரியல் ஹைப்பர்ட்ரோஃபி, ஏட்ரியல் ஸ்டெனோசிஸ் லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோஃபி. அதே மாதிரி மிட்ரல் ரிகார்ஜிடேஷன் லெஃப்ட் ஆர்ட்ரியல் டைலேஷேஷன், aortic regurgitation left ventricular dilatation. ஓகேவா. மிட்ரல் ஸ்டெனோசிஸ் என்னென்ன காஸ்ட் ஆஃப் டியூ டு rheumatic heart disease, infective endocarditis. சவுண்ட்ஸ் எப்படி வரும்னா S1, S2 and then there's some errors like lub dub like that. And then palpations, tapping on effects and beats, and malar flash நமக்கு தெரியல, மூஞ்சி வந்து ரெட்டாக இருக்குது. And then atrial fibrillation என்ன நினைச்சா பிகாஸ் இந்த மாதிரி நம்ம ஸ்டெனோசிஸ்ன்றதுனால லெஃப்ட் ஆர்ட்ரியலில் லோடு அதிகமாகுது அங்கே மஸ்குலர் டேமேஜ் நடக்கும். ஸோ எலக்ட்ரிக்கல் பேண்ட்ஸ் அந்த எலக்ட்ரிக் சர்க்யூட்ஸ் வந்து எதாவது மாறுதுன்னு வந்து நம்ம படிச்சிருப்போம்னு நினைக்கிறோம். WPW சிண்ட்ரோம் அந்த மாதிரி எதாவது நடக்கிறதுனால atrial fibrillation may causes. And then mitral regurgitation, which is a pansystolic murmur, அதாவது S1 to S2. அந்த S1 to S2 ஃபுல்லாகவே லேப்டாப்லாம் அங்கே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். கார்னர் ரிகார்ஜிடேஷனால் ஃபுல்லாக S1 to S2 ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ pansystolic murmur மொத்தமாக ஒரு சிஸ்டாலிக்காகவே இருக்கும். அந்த சிஸ்டாலிக் முடிகிற வரைக்கும், அடுத்த டயஸ்டோல் ஸ்டார்ட் ஆகிற வரைக்குமே அது சவுண்ட் அப்படியே இருக்கும், நிற்காது. ஓகேவா. கேப் இருக்காது. radiation to the axilla and congestive heart failures, ejection fractions and backflow of blood, and S3 is heard. And then aortic stenosis, the ejection systolic murmur, ejection systolic murmur, crescido and decrescido. இது என்னென்னா ஹை பிச் டு லோ பிச். இப்போ வந்து என்னென்னா S1 வரும், அங்கேருந்து செம ஹையாக அந்த மர்மர் இருக்கும், அப்புறம் அப்படியே லோவாகி S2 வரும்.
இந்த மாதிரி இருக்குது தான் இது என்னது அரோட்டிக் ஸ்டெனோசிஸ். அரோட்டிக் ரிகாஜிடேஷன் வந்து என்னென்னா ஏர்லி டயஸ்டலிக் மர்மர்ஸ் விச் இஸ் லெஃப்ட். அதாவது S1 S2க்கு வந்து ஓகே, S2க்கு அப்புறம் ஒரு சின்ன சவுண்ட் வருது. ஓகே, இட் இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் ஐன்ஸ்டீன் ஃபில் மர்மர். தட்ஸ் இட். தேங்க்யூ ஸோ மச்.